திராவிட ஆதரவாளர் ஜெகத் கஸ்பர் அவர்கள் பிரித்தானிய தமிழர்களால் மூக்குடைக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் லண்டனில் இடம்பெற்றிருக்கிறது. ஜெகத் கஸ்பரின் ஆரம்ப காலம் என்பது விடுதலை புலிகள் தமிழ் தேசிய ஆதரவு என்ற வகையில் இருந்தது. 2009 ஈழப் போராட்டம் இந்திய மற்றும் சர்வதேசத்தால் ஒடுக்கப்பட்ட தருணத்தில் ஜெகத் கஸ்பர் இந்திய திராவிட ஆட்சியாளர்களோடு கைகோர்த்து கொண்டார். ஆனாலும் அவர் புலம்பெயர்ந்த தமிழர்களின் பொருளாதாரத்தில் எப்போதும் நாட்டமுடையவராகவே இருப்பார். இதன் தொடர்ச்சியாய் உலகம் முழுவதும் இருக்கும் தமிழ் தொழில் முனைவோரை ஒன்று குவிக்கப் போகிறேன் என்ற தோரணையில் இந்த மாதம் லண்டனில் 5, 6, 7 ஆகிய திகதிகளில் தொழில் முனைவோர் மாநாடு ஒன்றை நடத்த திட்டமிட்டு நேற்றைய தினம் லண்டனுக்கு போயுள்ளார். இந்த செய்தியறிந்த தமிழ் உணர்வாளர்கள் மாநாடு நடக்க இருக்கும் இடத்தை முற்றுகையிட ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இதையறிந்த ஜெகத் கஸ்பர் பிரித்தானிய மக்களுக்கு தன்னிலை விளக்கம் அளிக்கப் போகிறேன் என்று ஊடகத்திற்கு வந்து மக்களை நேரலையில் சந்தித்த தருணம் அங்குள்ள தமிழர்களிடம் வாங்கி கட்டிக் கொண்டுள்ளார். அந்த சம்பவத்தின் ஒரு பகுதி இதோ. என்னிடம் 4-5 கேள்விகள் இருக்கு ஃபாதர். இந்த நிகழ்ச்சியோட சம்பந்தப்பட்ட கேள்வியும் இருக்கலாம், அரசியல் கேள்வியும் இருக்கலாம். நம்ம நிலத்தில் வந்திருக்கிறீங்க, நம்மள்ட்ட இருக்க சந்தேகங்களை தீர்த்து வைப்பீங்கன்னு நம்பிக்கையோட இந்த கேள்விகளை அணுகிறேன். முதலாவது, தமிழ் நிறத்தில் நீங்கள் கொடுத்திருந்த ஒரு பேட்டியின் ஒரு சிறிய குரல் வடிவத்தை நீங்க கேட்க போறீங்க. என்று இந்த நிலப்பரப்பிற்கு தன்னளவில் சமூக நீதியை வளர்ச்சி குறியீடுகளில் ஒரு இடத்தை தந்து திராவிடத்தை ஒழிப்போம் என்று நீங்கள் புறப்பட்டீர்களோ அன்றே நீங்கள் RSS அஜெண்டாவுக்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று இந்த தமிழ்நாடு என்னன்னு புரியாத கனடால இருந்துட்டு யூரோப்ல இருந்துட்டு ஈழத்தமிழ் திராவிடத்தை ஒழிப்போம். திராவிடம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அதனுடைய அரிச்சுவடிகளாக உங்களுக்கு தெரியுமா? அப்போ திராவிடத்தை ஒழிப்போங்கிற அந்த ஸ்லோகன் இருக்கு இல்லைங்களா, இது எங்க இருந்து வருது? நீங்க சொல்ல எங்களுக்கு கருணாநிதி எதிரின்னு சொல்லுங்க. வணக்கம் ஃபாதர். உங்களோட உரையாடல் இந்த மாதிரி நீளுது. இதில் எனக்கான சந்தேகம் என்னென்னு சொன்னால், நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கைகளில் கனடாவில் இருக்கிறவனும் யூரோப்பில் இருக்கிறவனும் அறிவிலியாக படும். ஆனால் யூரோப்புக்குள்ளே வந்தோடனே நாங்கள் பெரிய அறிவு மேதைகளாக பொருளாதார விற்பனர்களாக எங்களை நீங்கள் தழுவி கொடுப்பீங்க. அப்போ நாங்கள் ஃபாதர் வந்து நீங்க ஒரு இன்றைக்கு நான் சொல்லணும் உங்களோட லாங் டிஸ்டன்ஸ் என்கேஜ்மெண்ட் தமிழ்நாடு பாலிடிக்ஸ், நீங்கள் தொலைதூர ஒரு அரசியல் ஈடுபாடு தமிழகத்தில் செய்கிறீர்கள் அல்லவா? தமிழகம் என்பது 7.5 கோடி மக்களுக்கான ஒரு அரசியல் களம். அது வெறும் 10 லட்சம் 20 லட்சம் 50 லட்சம் அல்ல, 750 லட்சம் உயிர்களை கொண்ட தமிழர்களினுடைய அரசியல் களம். அந்த களத்தினுடைய ஒரு விடுதலை தேடல் என்பது கடந்த 200 ஆண்டுகளாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பக்தி இயக்கம், சனாதன எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு என்று நீண்டு அது ஒரு சமூக நீதி பேரரசியாக அப்படித்தான் நாங்கள் சனாதனத்தை ஒழித்து சமூக நீதி ஒரு அரசியலை செய்த இடம் என்பது திராவிட இயக்கத்திற்கு உண்டு. ஏன் நீங்க கொளத்தூர் மணியாக இருக்கலாம் அல்லது திராவிட இயக்கத்தினுடைய எத்தனை இளைஞர்கள் தான் கிராமங்கள் தோறும் தமிழீழ விடுதலையை கொண்டு போய் சேர்த்தார்கள். சொல்லி முடிங்க. நீங்க 2009 திராவிட முன்னேற்ற கழகம் தவறு இழைத்தது என்று எத்தனை முறை நான் பதிவு செய்திருக்கிறேன். அவர்கள் செய்த தவறுகளை நான் ஒருபோதும் நியாயப்படுத்தவே இல்லையே. அதற்காக ஒரு பெரும் தவறை செய்தார்கள் என்று செய்த அதே வேளையில் ஒட்டுமொத்தமாக திராவிடத்தால் தான் நாங்கள் வீழ்ந்தோம் என்று சொன்னால், எங்கள் நாட்டில் எங்கள் தமிழகத்தில் சனாதனத்தை ஒழித்து சகல மக்களுக்கும் கல்வி, சகல மக்களுக்கும் உயர்கல்வி, சகல மக்களுக்கும் உரிமை வாய்ப்பு என்கின்ற வாயில்களை திறந்து வைத்தது அந்த பேரியக்கம் தான். நீங்க இந்த இடத்துல அரசியல் 2 பேருமே பேசுறது அழகில்ல. அரசியல் பேசத்தான் வேணும். ஒரு விஷயத்துக்கு நீண்ட நேரம் பேசினா அது நிறைய பேர் காத்திருப்பாங்க. அதனால நான் இந்த புரிதலை சொல்லிடுறேன். பதிவு செய்து நீங்க கொண்டு வந்து போடுறீங்கல்ல, அதுக்கு நான் பதில் சொல்லணும். ஆமா, எனக்கு தெரியும் எந்த பின்புலத்திலிருந்து இப்ப கடந்த ஒரு வாரமாக இங்க நடந்து கொண்டிருக்கிற விவாதங்கள் என்னன்னு தெரியும். அதற்கு யார் பின்புலத்தில் இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். அவர்களோடான என்னுடைய கருத்து நிலை முரண்பாடும் தெரியும். நான் விவாதத்துக்கு பொதுவெளியில் நீங்க வெளிப்படையா உங்களை நீங்க நாம் தமிழர்னு சொன்னீங்கன்னா அல்லது ஈழத்தமிழர்னு சொன்னீங்கன்னா நான் அப்படியும் பதில் சொல்லுவேன். அப்படி சொல்ல நான் வெளிப்படையாக சொல்லுகின்றேன். கட்சிகள் மீது எனக்கும் விமர்சனம் உண்டு, திமுக மீது எனக்கு கடுமையான விமர்சனங்கள் உண்டு. ஆனால் சமகாலத்தினுடைய போதாமைகளை வைத்துக் கொண்டு ஒரு இயக்கத்தை, ஏன் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் குறைபாடுகள் நடக்கவில்லையா? அதற்காக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தையும் தேசிய தலைவரை நாம் நிராகரித்து விட முடியுமா என்ன?
திராவிடத்தை எதிர்க்கிறதால கனடா தமிழர்கள், யூரோப்பிய தமிழர்கள் ஒரு அறிவிலிகளாக நீங்க பாக்குறீங்க, அல்லது உலக வரலாறுகளை நாங்கள் புலம்பெயர்ந்து வந்தவன் வெறும் பொருளாதாரத்தை சம்பாதித்து கொண்டுதான் இங்கே இருக்கிறான், அவனுக்கு ஒரு படிப்பறிவில்லை, அவனுக்கு உலக பட்டறிவில்லை, புத்தகம் வாசிக்கிறது இல்லை, ஏன் திராவிடம் பற்றி எங்களுக்கு புரிதல் இல்லையா ஃபாதர்? வெளிப்படையாவே சொல்றேன், கதைச்சு கொண்டிருக்க நேரம் எனக்கு புரியுது, உங்களுடைய புரிதல் தட்டையான புரிதல். இந்த ஒரு வார்த்தை, நீங்க அழகான வார்த்தைகளின், அழகான தமிழ் வார்த்தைகளின் சொந்தக்காரன் ஃபாதர். முன்னேற்ற கழகம் மீதான உங்கள் விமர்சனம் உங்களுக்கு 100% உரிமை. சரி, நான் தலையிடுவதற்கு எந்த உரிமையும் கிடையாது. சரி, நீங்கள் இதை எவ்வளவு கடுமையாக தீவிரமாக நீங்கள் விமர்சிக்க வேண்டுமோ விமர்சித்துக் கொள்ளுங்கள். இத்தனை கால திராவிட ஆட்சியில இன்றைய நிலைமையில இந்தியாவில் 6 மாநிலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் முதலமைச்சராக ஆயிட்டார்கள். ஆனா நீங்கள் சொல்ற திராவிடத்தை போதிச்ச இந்த மாநிலத்தில் எவருமே தாழ்த்தப்பட்டவர்கள் முதலமைச்சராக ஆகல. இது எனக்கான புரிதல், உங்களுக்கான புரிதல் பிழையான புரிதல். கேரளத்தில் இதுவரை ஒருவருமாகவில்லை, தெலுங்கானாவில் ஆகவில்லை. ஃபாதர் நீங்க மாத்துறீங்க, மடம் மாத்துறீங்க ஃபாதர். நான் சொன்னேன் இந்தியா ஒட்டுமொத்த இந்திய ஃபாதர் ஒட்டுமொத்த இந்தியாவில் நான் ஏதோ தற்பெருமையோட பாடம் எடுப்புகின்ற பொழுது அதற்கு பாடம் எடுப்பதற்கு உரிய அளவுக்கு படித்துக் கொண்டு தயவு செய்து நீங்கள் பேசுகிறீங்க. சரியான புரிதலுக்கு நீங்கள் உண்மையிலேயே நீண்ட வகுப்புகள் எடுக்க வேண்டும். புரிதலுக்கான தேவை இருக்கிறது நான் நினைக்கிறேன். ஒரு குரல் பதிவு, இந்த நிகழ்வு அது சார்ந்து குழப்புகின்ற விதமா ஒரு குரல் பதிவு வந்துச்சு. அது ஃபாதருக்கு கடத்தப்பட்டு ஃபாதர் அதுக்கான பதிலா சொல்லியிருந்தாரு. அந்த குரல் பதிவு என்னன்னு சொல்லுதுன்னு சொன்னா, இந்த நிலத்துல ஃபாதர் இந்த நிகழ்ச்சியை செய்ய போறாரு, இங்க இருக்க வீரத்தமிழர் முன்னணி, நாம் தமிழர் கட்சி எல்லாம் என்ன பண்ணுது, நீங்கள் இதுல முன்வண்டு இந்த நிகழ்ச்சியை இடநிறுத்தாட்டி நாங்கள் கொண்டு வைப்போம், அந்த மாதிரி ஒரு உணர்வாளர் பதிவிட்டு இருந்தார். இந்த குரல் பதிவு ஃபாதர்கிட்ட சென்ற அப்புறம் ஃபாதர் எப்படி பொது வழியில குற்றம் சுமத்தினார் சொன்னா, பிரித்தானியாவில் இருக்கிற வீரத்தமிழர் முன்னணியும் நாம் தமிழர் கட்சியும் இந்த நிகழ்ச்சிக்கு கொண்டு வைக்கும் என்று மிரட்டினார். ஒரு தட்டையான புரிதல் என்று ஒரு வார்த்தையை போட்டார். இது ஒரு பிழையான புரிதல். இது முதலாவது. இரண்டாவது, விடுதலை புலிகள் பலமான காலத்திலும் சரி, இன்றைய நிலையிலும் சரி, தேசிய தலைவரை விடுதலை புலிகளை எதிர்த்து போட்டு தமிழ்நாட்டு களத்துல இயங்கலாம், ஆனா புலம்பெயர்ந்த தளத்துல எவருமே இயங்க முடியாது. அதே போல இனிவரும் காலத்துல அண்ணன் சீமான நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து விட்டு இந்த புலம்பெயர்ந்த தேசங்கள்ல எவராவது இயங்க வழிக்கிட்டால் அவர்களால சுதந்திரமா இயங்க அனுமதிக்க மாட்டீர்கள். வருகின்ற வியாழக்கிழமை இதை ஃபாதர் எதிர்கொள்வார் என்றதை நான் தீர்க்கமா சொல்லிக் கொள்றேன். நீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதிநிதியா பேசுறீங்களா அல்லது உங்களை ஒரு அறிமுகப்படுத்திக் கொள்வது பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் உங்களுடைய கருத்தை நீங்க முன்வைக்கும் போது ஃபாதருக்கும் அதுக்கு பதிலளிக்க இலகுவாக இருக்கும். உங்களுடைய அறிமுகத்தை கொஞ்சம் சரியா தான். நிச்சயமா இந்த தமிழ் வெளியில இந்த பிரித்தானியாவில் ஒரு தமிழனாக சொல்லிக் கொள்றது, தேசிய தலைவரை விடுதலை புலிகளை எதிர்த்து போட்டு இந்த நிலத்தில எவருமே இயங்க முடியாத மாதிரி சீமான் அண்ணனை நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து போட்டு புலம்பெயர்ந்த நிலத்துல எவராலும் இயங்க முடியாது, சுதந்திரமா இயங்க முடியாது, சுதந்திரமா நிகழ்ச்சிகள் செய்ய முடியாது. அவர் தன்னுடைய கருத்தை அந்த இடத்துல பதிவு செய்கிறார். ஒரு ஜனநாயக வழியில எல்லோருக்கும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்றாங்க. ஒன்னே ஒண்ணுதான் நான் சொல்றது இன்றைக்கு புகழை மதிக்கிறவர்களாகவும் அவற்றை போற்றுகிறவர்களாகவும் தங்களை தகவமைத்துக் கொண்ட காரணத்தினால்தான் 1 மாத காலம் மரபு திங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது அன்றி வெறும் ஒரு லாபிங்னால மட்டும் அல்ல. இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நம்மை இன்னைக்கு இந்தியாவுக்கு வந்த ஈழத்தமிழர்கள் இன்றும் அகதி முகாம்களில் தான் இருக்கிறார்கள். ஏதோ பெரிய சமாதானத்தின் பெரிய நாடு என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு நாடு. ஆனால் ஐரோப்பிய புலமும் வட அமெரிக்க புலமும் ஒரு 1/4 நூற்றாண்டு காலத்தில் அவ்வளவு ஒரு வாய்ப்பை தந்து நம்மை ஒரு வாழ்வதற்கான ஒரு இடத்தை தந்திருக்கிறது. இந்த ஜனநாயக வழியில் நின்று கொண்டு இப்படி ஒரு கருத்தை சொல்வது என்பது எந்த அளவுக்கு ஏற்புடையது? இங்கு எந்த கருத்தும் சொல்லப்படலாம். அதாவது அரசியல் சட்டத்திற்கு முரணாக இல்லாத வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு அரசியல் கட்சியையோ எந்த அரசியல் சித்தாந்தத்தையோ ஏற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாமல் நீங்கள் தமிழகத்தில் இந்த இன்னாரை ஆதரிக்கவில்லை என்றால் புலம்பெயர் நாடுகளுக்கே வர முடியாது என்று சொல்வது இது எப்படிங்க? இது 2022 இருக்கிறோமா இல்ல நாம 16ஆம் நூற்றாண்டுல இருக்கிறோமா? எனக்கு புரியல உண்மையிலேயே. இது ராஜபக்சேகளினுடைய மனநிலை இல்லையா? சரி, ராஜபக்சேக்களே நம்ம பயங்கரவாதிகள் சொல்றதுக்கு, சிங்கள பயங்கரவாதிகள் பேரினவாதிகள் சொல்றதுக்கு நமக்கு ஒரு அறம் வேண்டாமா? இல்லையா?
சோ அடிப்படையில் நாமே இதுல உங்களுக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு அல்லது அரசியல் பார்வை இருப்பதை போல அவர் தன்னுடைய பார்வையை அந்த இடத்துல பதிவு செய்தார். அது வரைக்கும் சரி. நான் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறேன், அவர்களுக்காக என் வருமானத்தை முழுதும் கொடுப்பேன், என் உயிரையே கொடுப்பேன் என்று சொல்கிற வரைக்கும் அவர் சரி. அது அவருடைய சுதந்திரம், அவருடைய உரிமை. ஆனால் நாம் தமிழரை ஆதரிக்காதவர்கள் புலம்பெயர் தேசத்தில் வர முடியாது, அவரை எதிர்க்கிறவர்கள் கால்வதிக்க முடியாது என்றால் இது என்ன? இது இல்லை இதுக்கும் ராஜபக்ஷ மனநிலைக்கும் கோத்தபயா மனநிலைக்கும் என்ன வேறுபாடுன்னு நான் கேட்கிறேன். தமிழ் மீள தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.